இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், ஜூம் ரெயின் வியரை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம இப்போ மழை காலத்துக்காக வாங்கியிருக்கோம். இந்த நவம்பர் மாதத்தில் வந்த பெரும் மழைக்காக வாங்கியிருக்கோம். இது வந்து ரிவர்சபிள் அபெக்ஸ் அப்படிங்கிற ஒரு மாடலு. இது வந்து எக்ஸ்எல் சைஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நீங்கள் போட முடியாது ரிவர்சபிள்ங்கிறதுனால, ஆனால் நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம். இது நல்ல அழகான கவர் ஒன்று கொடுத்துருக்காங்க, டிரான்ஸ்பரண்டான கவர் இருக்குது. இதை ஓரமாக வச்சிடலாம். கலர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கை ப்ளூவில் ஒரு நேவி ப்ளூ மிக்ஸ் ஆகி வரும். இதுக்கு வந்து உங்களுக்கு ரெயின் கோட்டு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட்டும் சேர்ந்து வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லொக்கேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், இல்லைனாலும் நாங்களே சொல்லிடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோரில் தான் கிடைக்குது. இது தெருவுக்கு 2 கடை வச்சுருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கே போட்டிங்கனாலும் கிடைக்கும். ஆனால் கூட்டமாக இருக்குது. இந்த மாடல் வந்து யாருமே எடுக்க மாட்டாங்க, ஆனால் இதுதான் கொஞ்சம் ஒர்த்தாக இருந்துச்சு. கிளாத்து பாருங்க வேற லெவலில் இருக்குங்க. எக்ஸலே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் வச்சு எக்ஸல்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போதுமான அளவு இருக்கும். நீங்கள் ஒரு 90 கிலோ இருக்கீங்கன்னா உங்களுக்கு எக்ஸல் வந்து போதுமான அளவு இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஒரு பட்டன் டைப்பில் வந்து 3 லாக் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜிப்பு வந்துடும். ஜிப்பு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஜிப்பை ஜூம் பண்ணுங்கள் சார். ஜிப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடு வரும். இந்த பக்கமும் நீங்கள் போட்டுக்கலாம், இந்த பக்கமும் நீங்கள். இதை நாங்கள் வாங்கும்போது இப்படி தான் பல்ப் வாங்கினோம், 2 பக்கமும் போடுற மாதிரி. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பக்கமும் நீங்கள் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் லேயர் வந்துருங்க, வேறு லேயர் வந்துடும். உங்களுக்கு இது ஒரு கிளாத்தாக வந்துடும், இது ஒரு கிளாத்தாக வந்துடும், வேறு லெவலில் இருக்குது. அதுவும் உங்களுக்கு இந்த கிளாத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இறங்காத கிளாத்து. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்காது இந்த கிளாத்து, அதனால இருந்தது. இதில் வந்து 2 வேரியண்ட் இருக்குது, ப்ளூ, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு. நான் ரெட்டு எடுத்திருக்கேன், நம்ம ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ எடுத்திருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா அங்கே நீங்கள் நல்லா கவனிக்கணும், கேப் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கேப்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்டான இது வந்து தண்ணி வந்து நேராக கண்ணில் அடிக்காமல் இருக்கிறதுக்கு இது கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் பேண்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, பேண்ட்டுக்குள்ளே தண்ணி வந்துச்சு எப்படின்னு தெரில. பேண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ரீ சைஸில், நல்லா ஜாக்கர் மாதிரி இல்லாமல் உங்களுக்கு நல்லா ஒரு பூட் கட் சைஸில் நல்லா லென்த் அண்டு வித்தாக கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா எலாஸ்டிக் இருக்குது, நல்லா உங்களுக்கு கவர் ஆயிரும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கிளாத் தான் வரும், அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பார்க்காங்கன்னா இந்த மழை காலத்துக்கு வந்து உங்களுக்கு தேவையான ஒன்று தான். நீங்கள் இந்தமாரி ஜெர்க்கின் மாரி வாங்கினீங்க, உள்ளே பஞ்சாக இருக்கிறது வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்மெல் வந்துடும், தண்ணி பட்டுருச்சுன்னா ஸ்மெல் வந்துடும், அது சீக்கிரம் உங்களுக்கு காயாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆஃபீஸ் போட்டு போகிறீங்கன்னா அங்கே போய் எங்கேயும் கழட்டி வைக்க முடியாது. கழட்டி வச்சிங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது அப்படி கிடையாது, இப்படி உதறிட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் கீழே போயிடும், நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்குள்ளே போயிடலாம். அதனால் இது ஜாலியாக இருக்கும். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 1015 ரூபா. இதோட இந்த பிராண்டு, இதோட வாங்கின கடை, லொக்கேஷன் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் செந்தில் கொடுப்பாரு, அதை பார்த்து வாங்கி செந்தில் எடுத்து வாயில் கொடுப்பாரு. இதை வந்து நாளைக்கு அவர் வந்து போட்டு வந்துட்டு 1 டே எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நாளைக்கு செந்தில் சொல்லுவார்.